மக்களே, பசங்களுக்குள்ள வித்தியாசமான ஆசைகள். மதுரை போனால் கோனார் கடையில் கறி தோசையும் பரோட்டாவும் சாப்பிட்ணுமா. அப்பா மகனு ரசித்து சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு நான் கேட்டேன். நீ செய்யறதை விட கொஞ்சம் சுமாராக இருக்குதுன்னாங்க. எனக்கு அப்படியே கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், நான் கொஞ்சம் கறி தோசை நல்லா தான் பண்ணுவேன். அடுத்து வண்டி எங்கே போச்சு? மீனாட்சி உணவகம். பட்டர் பன் சாப்பிட்றதுக்கு ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டவங்களே கொண்டு போய் அந்தந்த ஸ்பெஷல் ஏரியாவில் கொண்டு போய் விட்டுறாங்க. அடுத்து நாங்கள் போனது வந்து ஜிகர்தண்டாவோட தலைமையகம். இங்கே தான் ஜிகர்தண்டாவோட ஃபஸ்ட் ஆஃபீஸ் உருவாச்சாமாங்க, மதுரை ஸ்பெஷல். அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் எனக்கு வேணும் இல்லை, நான் வந்து முள்முருங்கை வடை எப்படி தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்டேன். அப்புறம் கீழே மாசி வீதி பொண்ணை சின்ன வயசு ஞாபகம் எனக்கு வந்துச்சு. இங்கே தான் மேடம் இந்திரா காந்தியை ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், எங்கள் அம்மாவோட ஸ்கூல் எக்ஸ்கர்ஷன் போன போது. அங்கே ஒரு பாட்டி அழகாக செண்பக பூவும் மனோரஞ்சித பூவும் கட்டி உருண்டையாக வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்காதேங்கிறேன் அப்படின்னாங்க. ஐயோ, பயந்துட்டு ஓடி வந்துட்டேன். நான் வளையல் வாங்குறதுக்கு தாங்க கீழமாசி வீதி போனேன். உங்கள் ஊரில் தான் அந்த கண்ணாடி முறுக்கு வளையல் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஃப்ளேவர்ஸ் ஆஃப் மதுரை. ஐ லைக் இட்டுங்க.